நெல்லை சந்திப்பில் நூற்றாண்டு பழமையான ஸ்ரீ கண்ணம்மன் ஸ்ரீ புது அம்மன் திருக்கோவிலில் வளைகாப்பு உற்சவம் கோலாகலம். நெல்லை சந்திப்பில் அமைந்துள்ள நூற்றாண்டு பழமையான அருள்மிகு ஸ்ரீ கண்ணம்மன் ஸ்ரீ புது அம்மன் திருக்கோவிலில் வளைகாப்பு உற்சவம் பக்தர்கள் திரளாக பங்கேற்றனர். விழாவை ஒட்டி அம்மன்களுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ கண்ணம்மன் மற்றும் ஸ்ரீ புது அம்மனுக்கு மடி நிறைக்கும் வைபவம் நடைபெற்றதுடன் வளையல்கள் அணிவித்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றனர். முன்னதாக 11 வகையான சீர்பட்சணங்களுடன் பெண்கள் பக்தி பரவசமாக ஊர்வலமாக வந்து கோவிலை அடைந்து வளைகாப்பு உற்சவத்தில் பங்கேற்றனர். மேளதாளங்கள் முழங்க நடைபெற்ற இந்த ஊர்வலம் பக்தர்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்தது. நூற்றாண்டு பழமையான இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் வளைகாப்பு உற்சவம் பெண்களின் நலன், குடும்ப வளம் மற்றும் மங்கள வாழ்வை வேண்டி நடத்தப்படும் முக்கியமான ஆன்மீக நிகழ்வாக கருதப்படுகிறது. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர்.